ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். என்னோடய சேனலில் புதுசாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான கிறிஸ்பியான பாப்கார்ன் சிக்கன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸஸாக எடுத்து நைஃப்பில் நல்லா கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு அதை சின்ன சின்ன பீஸஸாக போட்டுக்கோங்க. சேர்த்துட்டு அந்த தயிரில் சேர்த்துக்கலாம் எல்லா சிக்கனையும். ஒரு 2 hours பார்த்திங்கன்னா மேரினேட் பண்ணி வச்சிடலாம். 2 மணி நேரத்துக்கு ஊறினதுக்கு அப்புறமா இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து வச்சுருங்க. தனித்தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. எல்லா சிக்கனையும் தனித்தனியாக எடுத்துடலாம். இப்போ எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இதில் கொஞ்சமாக மிளகுத்தூள், கடுகுத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமாக மிளகாய்த்தூள், சில்லி சாஸ் அண்ட் சோயா சாஸ், லெமன் ஜூஸ், அப்புறம் 1 ஸ்பூன் போல் மில்க் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மேலே கோட் பண்ணுறதுக்கு 1 கப் போல் மைதா, 1 ஸ்பூன் பால் பவுடர், தேவையான அளவுக்கு ஃபுட் கலர், அதுக்கப்புறமா காரத்துக்கு மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மேரினேட் பண்ணி எடுத்து வச்சுருக்க சிக்கனை ஃபஸ்ட்டு மாவில் போட்டு நல்லா டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கோல்டு வாட்டரில் டிப் பண்ணி எடுத்துகிட்டு மறுபடியும் மாவில் போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணணும். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறமா டேரெக்டாக ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா மேலே நல்லா க்ரம்ஸ் ஃபார்ம் ஆகி சூப்பரான பாப்கார்ன் சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. பாப்கார்ன் சிக்கன் செய்கிறதுக்கு இது ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தடும் இருக்குது. அதை நான் கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.